வெல்கம் டு SANDYVLOGZ. இன்னைக்கு நாம மண் பானையில எப்படி தந்தூரி சிக்கன் செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மண் சட்டியில 2 இன்ச்சுக்கு மணல் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு காட்டன் துணியில எண்ணெயை முக்கி இந்த மாதிரி சுத்தி வச்சுக்கணும். அப்பதான் தீ கெடாம எரியும். நமக்கு எந்த எண்ணெய் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துணிக்கு சுத்தி வச்சுக்கணும். தீ எரியறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டுறணும். கொஞ்சம் பெரிய சட்டியா இருந்தா இன்னொரு சைடுல கூட இந்த மாதிரி துணி சுத்தி பண்ணிக்கலாம். சிக்கன் ஊற வைக்கிறதுக்காக நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல 1 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகு மசாலா, கரம் மசாலா 1 டீஸ்பூன், இது வீட்லயே அரைச்சது, மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி ஃப்ளேவர்க்காக யூஸ் பண்ணணும். இருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சாட் மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. உங்ககிட்ட வேற ஏதாவது மசாலா இருந்தா அதுவும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுல சிக்கன் மேல நல்லா பூசி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். எனக்கு டைம் இல்லாததுனால ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். எரிஞ்சு அது அணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தணல் மேலதான் நம்ம இந்த மாதிரி ஒரு மெஸ் வைக்கணும். இது கண்டிப்பா வேணும். அதுக்கு மேல நம்ம சிக்கன் வச்சிடலாம். சிக்கன் மேல நெய்யோ வெண்ணெயோ எண்ணெயோ எது கிடைக்குதோ நீங்க அது மேல அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டைம் திருப்பி போடும்போது ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி போட்டுக்கணும். எல்லா சைடும் வேகிற மாதிரி நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி போட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாக்குறதுக்கே. எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு இந்த சிக்கன் வேக வைக்கிறதுக்கு. திருப்பி போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் எடுத்துடலாம். வச்சோமோ அதே மாதிரி நம்ம ஃபிஷ்ஷும் ஊற வச்சிடணும். ஆனா தயிருக்கு பதிலா நம்ம எலுமிச்சம்பழம் ஊத்திக்கணும். இது என் குழந்தைங்களுக்காக நான் பண்ணது. இது ஒரு 10 நிமிஷத்துலயே குக் ஆயிரும். மட்டும் பத்திரமா திருப்பி போடணும். அப்படி இல்லைன்னா அது பிஞ்சிரும்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.